இங்க பாருங்க இங்க பாரு கடிக்காதங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஒண்டர் Pauline vlog. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். ஏலகிரியில் இருக்கிற ஃபண்டேரா பார்க்கை தான் இன்றைக்கி சுற்றி பார்க்க போகிறோம். ஒரு இடம் விடாமல் எல்லா இடத்தையும் உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன். வீடியோ பொறுமையாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ஒண்டர் Pauline vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போடுற புது வீடியோக்கள் உங்களுடைய கவனத்திற்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர்ஸ்லாம் காத்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா முயல் பண்ணை. இம்மா ஃபீடிங்லாம் காசு கொடுத்து வாங்கணுமா? கொடுங்க, போடுறோம். ஃபீடிங் இப்போ கொடுத்தாச்சு, எல்லாம் ஜாலியாகிடுச்சு. ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு நீங்கள் டச் மட்டும் பண்ணுங்க. ஃபுல்லாக வந்து பார்க்கலாம். அங்கே பாருங்க, உங்களுக்கு மொக்க விட்டுட்ருக்கு. என்னன்னு தெரில, பாருங்க மயக்கம் வந்துருச்சேன். ஓஹோ, நம்மளுக்கே ஒரு மாதிரிதான் இருக்கு நிறைய சாப்பிட்டது. முயல்களுடைய பேரும் இதில் நோட் பண்ணி வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சில்வர் க்ராப்ஸ்ன்ற முயல் வகை, ஹாலண்டர் டச் என்ற முயல் வகை, ஜெயிண்ட் மேலே டென்னிஸ் ஜெயிண்ட், அங்க பாரு பின்னாடி நக்கிட்டு ஒரே ஃபேமிலியா இருக்கும். புரியுதா? இல்ல மாட்டி விட்டு ரெண்டுமே சண்டை போடுதுங்க. யார் முதல்ல குடிப்பா, யார் செகண்ட் குடிப்பான்னு. கௌதம் இதுக்கு வைக்கலடா நீ வந்து எத்தனை வரியா? ரொம்ப தாகமா இருக்கு போறடா. ஓ பண்ணி ஸ்லீப்பிங் ஆ சண்டை போட்டுக்குது இப்போ. பொமரேனியன் போட்டர், ஜெர்மன் நெக் ஷேக்கர், அமெரிக்கன் கிங், பிரெஞ்ச் ஃப்ரில் பேக், இட்டாலியன் மெடினா கையிலலாம் வச்சிருக்காங்க. இங்க ஒன்று வர ஃபோன் பண்ணுங்க. அதுக்கு என்னவோ அது ஏதோ காமிக்குதா இல்லை இது மாதிரி தான் அது த்ரோட்டான்னு தெரியல. அதோட இது எல்லாம் ஒரு அட்ராக்ஷன். இதோடைய த்ரோட்டும் ஒரு மாதிரி. ஏய் விளையாடுறீங்களா நீங்கள்? நார்மலாக தான் இருக்கீங்க. ஜெர்மன் ஸ்ட்ரெஸ்.
எதுவுமே தராம கூப்பிட்டா எப்படி வரும்? கொடுங்க அக்கா, கொடுங்க. நீங்களும் எங்கள் விளாகில் வருவீங்க. வர உங்கள் விளாகில் வருவீங்க. நான் எடுப்பேன். தட்டு எங்கடா போறேங்க? குளிர்தா? வயல் இருந்துச்சா? வாத்து குஞ்சுங்களா அதுங்க? தெரியல, கோழியோடைய வெரைட்டி நினைச்சுக்கிட்டேன். பாப்பா நில்லு. இங்க பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கேண்டீன் இருக்கு. ரெஃப்ரெஷ் ஆயிட்டு அடுத்து நம்ம வந்து பிரயாணத்தை தொடங்கலாம். மற்ற இடத்துக்கு போகலாம். கைய போச்சு. ஒன்னோட ஆயிட்டா இருக்கு. போட்டியா பிரியன்? உனக்கும் கிவிக்கும் போட்டியா? ஆஸ்ட்ரிச் கிமு கிடையாது, ஆஸ்ட்ரிச் போல. டைனோசார்ல தப்பு என்ன சைஸ் பத்தியா? இந்தா ஓடியா வா வாடி வா. பல்லு இல்ல பல்லு இல்ல பீகே நீனா வாய்ப்பே இல்லமா. அது ஒரு சரா சொல்ல பாரு. நீங்க ஸ்பீட் இருந்தா மட்டும் தான் கொத்தலாம் போல. வெரி குட் ரா. ஏய் வரல பிடி கூடாது. நாக்கு இருக்க பத்தியா இது? ஏங்க கட்டாயிட போகுது. பிக் சம்டைம்ஸ் ஷார்ப்பா இருக்கும். ஏய் பாப்பா வேண்டாம். ரொம்ப ரஃப்பா பிடிச்சு. வாடா வாச்சிடா நல்லா வாச்சிடா. மார்க்கே வெச்சு ஹாப்பி பொங்கல்டா. ஏய் இவன்ல சின்ன வயசுல உன் பால் குடிச்சான். கைதை பால் பிரியன். கண்ணு தெரியல, நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. இதுதான் ஆடை ஃபீட் பண்ணா நீ தூக்கி கூட ஹாப்பி ஆட்டு பொங்கல். மலையாடாங்க கொம்பெல்லாம் இருக்கு. தலை உள்ள விட்டாரா? பாய், நான் இந்த போய் காட்டிட்டு வரேன். சரி போ போ. நான் வச்சில்ல. அப்போ அண்ணா கிட்ட வாங்கிக்கோ. அப்படியே அண்ணா கிட்ட வாங்கிக்கோ.
என்ன நீ கத்தாத பக்கம் பப்பாயில மட்டும் தெரியுது இங்கே இல்ல சும்மா போய் குட்டியா வளர்த்து திட்டாதீங்க. என்னாச்சு உங்களுக்கு? ஏன் திட்டுறீங்க? அது பிடிச்சது இல்லையா? பிளாக் இதுன்னு இதுக்கு பிரியன் போய் அள்ளி வாரிட்டு வரோம். இறங்க மாட்டாங்க. கொஞ்சம் கையை ஷேக் பண்ணுங்க. ஒன்றும் ஆனால் அவ்வளோ பெரிய எக்ஸ்ட்ரா கொடுக்க மாட்டாங்க. வா இங்கே போய். हेलो सामने देखो, उधर आगे जाओ थोड़ा सा. கையில் ஏற்றுக்கு மேலே அப்படியே தூக்கி பேர் அப்படிங்க. எனக்கு கொஞ்சம் பாபி பாபி யூ கேன் டேக் இட். என்ன சேர்த்து தள்ளி இங்க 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 நல்லா சாப்பிடுற செல்லம், நல்லா சாப்பிடு. டேய் ஏன்டா பயங்காட்டுறீங்க எப்படி? கூடிங்க போ போய் बा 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 मम्मी சாப்பிடு, மம்மி சாப்பிடுவா. வா வாடி தங்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இதனுடைய பார்ட்டு வந்து நாளைக்கு 2:30க்கு வரும். நீங்கள் கட்டாயம் பாருங்கள். அதில் அந்த பாம்பு இன்னும் வினோதமான சில உயிரினங்கள்லாம் நம்ம பார்க்கலாம். வாங்க, நாளைக்கு 2:30க்கு கட்டாயம் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.